ஹாய் guys, வெல்கம் பேக் டு தமிழ் இன்ஃபோ ஃபேக்ட்ஸ். போன வீடியோவில் ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா பற்றின சூப்பரான ஃபேக்ட்ஸ் தான் பார்த்துருந்தோம். ஆனால் இந்த வீடியோவில் அதோட சூப்பரான கண்ட்ரி, செம்ம பாப்புலரான கண்ட்ரி, கிரிக்கெட்னாலே இந்த கண்ட்ரியை நிறைய பேருக்கு தெரியும். அப்படி ஒரு கண்ட்ரினா அது கண்டிப்பாக நியூசிலாந்து தான். அந்த நியூசிலாந்து பற்றின சூப்பரான கூலான வியர்டான ஃபேக்ட்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை அமைச்சிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட ஃபர்ஸ்ட் ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உலகத்திலேயே முதல்ல ரைட் டு ஓட் ஃபார் விமன் கொடுத்தது வந்துட்டு நியூசிலாந்து தான். 1893லேயே விமன் ஓட் பண்ணுறதுக்கான ரைட்ஸ் அவங்க கொடுத்துட்டாங்க. அடுத்த ஃபேக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேறமான ஃபேக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நியூசிலாண்டில் ஒரு இடம் இருக்குங்க. அந்த இடத்தோட பேர் பார்த்தீங்கன்னா உலகத்துலேயே அதான் பெரிய பேர். எப்பவுமே பெரிய பேர்னா நம்ம எவ்வளோ நினச்சிட்டு இருப்போம், ஒரு 40 எழுத்து 15 எழுத்து அவ்வளோதான் நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அது பார்த்தீங்கன்னா 85 லெட்ரு உள்ள ஒரு இடமா அந்த பேர் இருக்குங்க. நியூசிலாண்டில் 2 நேஷ்னல் ஆந்தம் இருக்குதாங்க. இது எல்லாம் சகஜம் தான். ஏன்னா நிறைய கண்ட்ரியில் 2 அல்லது 3 நேஷ்னல் ஆந்தம் கூட இருக்குங்க. இந்த 2 நேஷ்னல் ஆந்தம்ல ஒன்று வந்து 133 வருடமா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்று வந்து 1997ல கண்டுபிடிச்சதுங்க. அந்த 2 ஆந்தம்ல இப்போ ஃபர்ஸ்ட் ஆந்தமோட அர்த்தத்தை நான் சொல்ல போறேன். காட் சேவ் த குவீன். அப்புறம் வந்து 2வது என்னன்னா காட் டிஃபெண்ட் த குவீன். சாரிங்க, அது காட் டிஃபெண்ட் த குவீன் இல்லை, அது காட் டிஃபெண்ட் த நியூசிலாந்து. இப்போ நம்ம அடுத்த ஃபேக்டை பார்க்க போகிறோம். நியூசிலாண்டில் 94% ஜெயில் கைதுங்க ஆம்பளை தானா. இதுலேருந்து என்ன தெரியுது? நியூசிலாண்டில் கேர்ள்ஸ் நிறைய தப்பு பண்ண மாட்டாங்க. ஓகே, இப்போ அடுத்த கண்டென்ட் பார்க்க போகிறோம். ஒரு செம்மையான தார்வான வேலை கண்டென்ட் கைஸ். கண்டென்ட் கண்டிப்பாக பிடிக்கும் நம்புறேன். சரி வாங்க நம்ம கண்டென்ட் கூட போயிடலாம். என்ன கண்டென்ட்னா, ஜப்பானில் இருக்க வெண்டிங் மிஷினோட நியூசிலாந்து பாப்புலேஷன் ரொம்ப கம்மி தான். கைஸ், ஜப்பானில் இருக்கிற வெண்டிங் மிஷினோட நியூசிலாந்து இருக்க பாப்புலேஷன் மிக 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 கம்மி தான். நம்ம அடுத்த ஃபேக்டரை பார்க்க போகிறோம். நியூசிலாண்டில் ஜூவை தவிர வேறு எந்த இடத்துலையும் ஸ்னேக்கே இருக்காதா. நம்மளுக்கு ரொம்பவே சேஃபில். நம்ம எல்லாருக்கிட்டையும் வந்து யார் ஃபஸ்ட்டு மவுண்ட் எவரெஸ்ட் ஏறினான்னு கேட்டால் நம்ம எல்லோரும் டென்ஜிங் நார்ஜே அப்புறம் சார் எட்மண்ட் ஹிலாரி, இவங்க 2 பேர் தான் ஃபஸ்ட்டு மவுண்ட் எவரெஸ்ட் ஏறினாங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம சோசியல் ரீடரு, நம்ம மிஸ்ஸு, நம்ம டீச்சர் எல்லாரும் நம்மக்கிட்ட இதாக சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம டீச்சர் சொல்லி கொடுக்காத ஒரு விஷயம் என்னென்னா, சார் எட்மண்ட் ஹிலாரி அவரே ஒரு நியூசிலாந்துக்காரர் தாங்க. அவர் பிறந்து வளர்ந்து படித்தது எல்லாமே நியூசிலாந்து தான். செம்ம இல்லை? ஓகே காய்ஸ், இப்போ நம்ம அடுத்த ஃபேக்டை பார்க்க போகிறோம். இந்த உலகத்திலேயே நியூசிலாண்டை மட்டும்தான் பறக்க முடியாத பேரட்ஸ் இருக்கான். அதுவும் அந்த பேரட் பேர் கக்காப்போ. இப்போ அடுத்த ஃபேக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது நம்ம வாயை போல கேட்குற ஃபேக்ட் தான் சொல்லலாம். ஏன்னா நியூசிலாண்டும் ஜப்பாண்டும் ஒரே பளபளவு தான். ஆனால் நியூசிலாண்டில் வெறும் 40 லட்சம் பேர் தான் இருக்காங்க, அதாவது 4 மில்லியன். ஆனால் ஜப்பானில் 10,28 லட்சம் பேர் இருக்காங்க, அதாவது 128 மில்லியன் மக்கள் வாழ்கிறாங்க. இல்லை ஃபேக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஃபேக்ட்டுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்துலேயே ரொம்ப ஹாஷான கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரக்பி தான். ஆனால் அந்த ரக்பி எந்த ஒரு நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நியூசிலாண்டோட நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் தான். நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஃபிஷ்னா டால்ஃபின் தாங்க. அதுவே சின்னதாக பார்த்தா எவ்வளோ க்யூட்டாக இருக்கும். அது எங்கே இருக்குன்னா நியூசிலாண்டில் தானே இருக்குங்க. அடுத்த கண்டென்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செம்மையான கண்டென்ட் தான் கைஸ். அதாவது நம்ம சின்ன பசங்களாம் இருக்கும்போது கார்ட்டூன் பார்ப்போம், பெரியவங்க லைட்டான சீரியல் பார்ப்போம். ஆனால் கண்டிப்பாக இதை பார்க்காம இருக்க மாட்டோம். ரொம்ப பெரியவங்களாக நியூஸ் பார்ப்போம். இது அந்த மாதிரி தான் போயிட்டுருப்போம். நியூசிலாண்டு அதே நம்ம 3மே பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு 10 ஆடுக்கு மேலே ஆச்சும் வந்துடும் கைஸ். கண்டிப்பாக 10 ஆடுக்கு மேலே வந்தே ஆயிடும். நியூசிலாண்டில் ஒரு சட்டமே இருக்குது. ஒரு சட்டமே இருக்குது. அவங்களே 3 நாள் ஓகே வச்சுருக்காங்க. அந்த 3 நாளில் வந்து ஒரு ஆடு கூட போட மாட்டாங்க. அது ஒரு ஆடு கூட சத்தியமாக போட மாட்டாங்க கைஸ். அது என்ன ஆடு, அது என்ன நாள்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து குட் ஃப்ரைடே, இன்னொன்று வந்து ஈஸ்டர் சண்டே. அதுக்கடுத்து லாஸ்ட்டு வந்து அது என்னதுன்னா கிறிஸ்மஸ். இந்த 3 நாளும் ஒரு ஆடு கூட போட மாட்டாங்க. உண்மையாகவே ஒரு ஆடு கூட போட மாட்டாங்க. அப்படி போட்டு அவங்க தனியாக பே பண்ணி ஆகணும் காய்ஸ்.
இப்போ அடுத்த ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சூப்பரான ஃபேக்ட் தாங்க சொல்லணும். ஏன்னா நியூசிலாண்டில் இருக்க பென்குயினோட கணக்கும் மற்ற நாடுகளில் இருக்க பென்குயினோட கணக்கும் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நியூசிலாண்டில் இருக்க பென்குயினோட கம்பேர் பண்ணும்போது நியூசிலாண்டில் இருக்க பென்குயின் தான் நிறையா இருக்குமா. இங்கே கேட்கலாம், அண்டார்டிகா தான் கோல்டான ரீஜன், அங்கே தான் நிறைய பென்குயின் இருக்கும்னு. ஆனால் நம்ம பேசுகிறது ஒரு நாடை பற்றி. ஸோ நம்ம நாடை பற்றி பேசும்போது ஒரு நாடை தான் கம்பேர் பண்ணணும், நம்ம ஒரு கண்டத்தோட கம்பேர் பண்ணக்கூடாது. அடுத்த ஃபேக்ட் என்னன்னா, அது ஒரு வெறித்தனமான ஃபேக்ட்டுங்க. கண்டிப்பாக உங்களை ஆச்சரியப்படுத்தும் நான் நம்புகிறேன். இதுக்கு நான் கேரண்டி. ஓகேவா? நியூசிலாண்டில் இருக்கிற பாப்புலேஷன்லேயே 5% பாப்புலேஷன் தாங்க ஹியூமன்ஸு. அதாவது நியூசிலாண்டு இருக்கிற பாப்புலேஷன்லேயே 5% பாப்புலேஷன் தான் மனுஷங்க. மீதி இருக்கிற 95% பாப்புலேஷன் வந்து மிருகங்க தாங்க. செம்ம ஃபேக்டில் நம்மளோட லாஸ்ட் ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உலகத்திலேயே கிளியரஸ்ட் லேக் வந்துட்டு நியூசிலாண்டில் தாங்க இருக்குது. இந்த லேக்கோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நெல்சன்ஸ் ப்ளூ லேக். இந்த லேக் வெளில இருந்து பார்த்தோன்னா 80 மீட்டர்ஸ் டீப் கீழே வரைக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.